ஹே ஃப்ரெண்ட்ஸ், என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சாம்சங் 355E கீபேட் மொபைலுங்க. இந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா எல்லா கீயுமே ஒர்க் ஆகுது. பட் ஒரே ஒரு கீ மட்டும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. அதாவது ஸ்டார் கீ வந்து ஒர்க் ஆகலை. ஸோ அந்த ஸ்டார் கீயை வந்து ரெடி பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபுல் வீடியோ செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்ன இஷ்யூன்னு புரியும். அதை எப்படி ரெடி பண்ண போகிறோங்கிறது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ இப்போ நான் வந்து செக் பண்ணி பார்க்குறோம் எல்லா கீயுமே ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. இந்த ஸ்டார் கீ மட்டும் ஒர்க் ஆகலைங்க. ஸோ இந்த ஸ்டார் கீ வந்து நம்ம இந்த வீடியோவில் ரெடி பண்ணிடலாம். நிறைய கீபேட் மொபைல்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த இஷ்யூ வரும். அதாவது ஏதாவது ஒரு பர்டிகுலர் கீ வந்து ஒர்க் ஆகாது. ஸோ அதை ரிப்பேர் பண்ணுற ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா மோரர்லெஸ் எல்லா கீபேட் மொபைலுக்குமே சேமாக தான் இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்களே உங்கள் ஃபோனில் ஏதாவது கீ ஒர்க் ஆகலைன்னா சரி பண்ணிக்க முடியும். ஆக்சுவலாக ஃபோனோட பேக் சைடு பார்த்தீங்கன்னா 5 ஸ்க்ரூ இருக்கும். அந்த 5 ஸ்க்ரூமே ரிமூவ் பண்ணிவிட்டு பேட்டரியுமே நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் அந்த ஃப்ரண்ட் பேனல் வந்து நீங்கள் நெயில் வச்சு அப்படியே புல் பண்ணிங்கன்னா அந்த பேனல் வந்து தனியாக கழண்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஃப்ரண்ட் பேனலை கழட்டிட்டோம். ஸோ கழட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஃபுல்லாக உள்ளே இருக்க போர்டெல்லாம் எக்ஸ்போஸ்ட் ஆயிருங்க. ஸோ இப்போ நான் வந்து அந்த போர்டில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஃப்ரண்ட்லேருந்து ரிமூவ் பண்ண பேனல் வந்து நம்ம சைடில் வச்சுட்டு போர்டை வந்து நாம் அந்த ஃபோனோட ஃப்ரேம்லேருந்து தனியாக எடுத்துடலாம். அந்த போர்டை தனியாக எடுத்ததுக்கப்புறம் சில ஃபோன்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்பிளே வந்து உங்களுக்கு சால்டர் பண்ணியிருப்பாங்க. சில ஃபோனில் இது மாதிரி குயிக் ஃபிக்ஸ் கனெக்டர் வச்சு கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம இப்போ டிஸ்பிளே வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஃபோன்லேருந்து அந்த கீபேட் வந்து ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாங்க. அதாவது இந்த கீபேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மெட்டல் பார்ட்டு தான். ஒவ்வொரு கீக்குமே உங்களுக்கு தனியான மெட்டல் இருக்கும். அந்த மெட்டல் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணுறப்ப கீழே இருக்க அந்த டெர்மினல்ஸ் வந்து கனெக்டிவிட்டி எஸ்டாப்ளிஷ் ஆகும். அதனால தான் உங்களுக்கு பட்டன் ஒர்க் ஆகுதுங்க. இப்போ வந்து நாம் அந்த மேலே இருக்க அந்த மெட்டல் பார்ட் ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கீக்குமே உங்களுக்கு 2 டெர்மினல் இருக்கும். ஸோ இப்போ ரிமூவ் பண்ண அந்த மெட்டல் பார்ட் வந்து நம்ம சைடில் சேஃபாக வச்சிடலாம். சேஃபாக வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த 2 டெர்மினல் தான் சொன்னேன். அதாவது உங்களுக்கு ஒவ்வொரு பட்டனுக்குமே 2 டெர்மினல் இருக்கும். சென்டரில் ஒரு டாட் மாதிரி இருக்கிறது ஒரு டெர்மினல், அவுட்டரில் இருக்கிறது ஒரு டெர்மினல். இது வந்து வெர்டிக்கல், ஹரிசாண்டல் அது மாதிரி மேட்ரிக்ஸ் கனெக்ஷனில் இருக்கும். ஸோ இப்போ நாம் எந்த கீ ஒர்க் ஆகலையோ அதை வந்து ஈஸியாக நம்ம மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணிக்க முடியும். ஸோ அதை செக் பண்ணுறதுக்காக நம்ம மல்டிமீட்டர் எடுத்துக்கலாம். மல்டிமீட்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கனெக்டிவிட்டி டெஸ்டர் மோடில், அதாவது பஸர் மோடில் வச்சுட்டு ஒவ்வொரு கீயாக செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு 1, 4, 7 அந்த கீஸ் எல்லாம் செக் பண்ணி பார்க்குறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ 1ல் வச்சுருக்கேன் சென்டர் பாயிண்ட்டில். அதே மாதிரி 2ல் வைக்கிறப்ப நம்ம கனெக்டிவிட்டி எஸ்டாப்ளிஷ் ஆகுது, 7ல் வைக்கிறப்ப எஸ்டாப்ளிஷ் ஆகுது. பட் ஸ்டாரில் வந்து உங்களுக்கு அந்த கனெக்டிவிட்டி வரல. அந்த கண்டினியூட்டி டெஸ்ட்டில் மல்டிமீட்டரில் வந்து உங்களுக்கு சவுண்ட் வரல. அதே மாதிரி நம்ம 2க்கு வைக்கிறோம், 5க்கு வைக்கிறோம், 8 அப்புறம் 0 அந்த பட்டன்ஸ் வச்சு பார்க்கல எல்லாத்துக்குமே கனெக்டிவிட்டி இருக்குது. ஸோ நமக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அந்த சென்டர் டாட் இருக்குல்ல, அந்த டாட் வந்துட்டு உங்களுக்கு கனெக்டிவிட்டி எஸ்டாப்ளிஷ் ஆகலை அந்த ஸ்டார் பட்டனில். இந்த இஷ்யூ ரிசால்வ் பண்ணுறதுக்கு நம்ம ஸ்டார்லேருந்து, அதாவது 7ஓட சென்டர் பாயிண்ட்லேருந்து ஸ்டாரோட சென்டர் பாயிண்ட்டுக்கு ஒரு ஜம்பர் கனெக்ஷன் கொடுத்தோம்னா இந்த இஷ்யூ ரிசால்வ் ஆயிரும். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காப்பர் இன்சுலேட்டட் காயில் வந்து உங்களுக்கு மொபைல் ரிப்பேர் ஷாப்லேயே கிடைக்கும். ஒரு காயில் வந்து 20 ரூபாங்கிற ப்ரைஸில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அந்த ஜம்பர் கனெக்ஷன் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்போ வந்து நம்ம இந்த போர்டை திருப்பி, அதாவது ஃபோனோட ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி டிஸ்பிளே நம்ம ரிமூவ் பண்ணியிருந்தோம்ல, அதையுமே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு டெஸ்ட் பண்ணி காட்டுறேன். அதாவது அந்த டெர்மினல் எப்படி கான்டாக்ட் ஆச்சுன்னா ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்பிளே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டோம். திருப்பி ஃப்ரேமில் வந்துட்டு அந்த போர்டை நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபோனோட பேட்டரியுமே போட்டுடலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ட்வீசர் எடுத்துகிட்டேன். அந்த ட்வீசர் பார்த்திங்கன்னா மெட்டல் ட்வீசர் தான். இப்போ பவர் ஆன் பட்டன், அதாவது ஃபோன் பவர் ஆன் பண்ணுறதுக்காக அந்த 2 டெர்மினலுமே நான் டச் பண்ணுற ட்வீசர் வச்சு அப்படி டச் பண்ணையில் உங்களுக்கு ஃபோன் வந்து உங்களுக்கு பூட் ஆயிடுச்சுங்க, அதாவது ஆன் ஆயிடுச்சு. அந்த கனெக்டிவிட்டி எஸ்டாப்ளிஷ் ஆச்சுனாவே உங்களுக்கு அந்த பட்டன் ஒர்க் ஆகுற மாதிரி. ஸோ இப்போ நமக்கு வந்து ஃபோன் பூட் ஆயிடுச்சு. இப்போ ஆன் ஆனதுக்கப்புறம் நம்ம மற்ற கீயெல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி அந்த ட்வீசர் வச்சு டச் பண்ணுறப்ப இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 5 டச் பண்ணுறோம். 5 டச் பண்ணோம்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் 5 விழுகுது. அதே மாதிரி அடுத்த பட்டன் 2 டச் பண்ணி பார்க்கலாம். 2 டச் பண்ணையில் உங்களுக்கு 2 வந்து ஸ்க்ரீனில் விழுகுது. ஸோ அதாவது ஒன்ஸ் அந்த டச் எஸ்டாப்ளிஷ் ஆச்சுனாவே உங்களுக்கு அந்த ஸ்டார், அதாவது அந்த அந்த பர்டிகுலர் நம்பர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார் டச் பண்ணுறோம், அந்த டிஸ்பிளே வரல. அகெயின் வந்துட்டு நாம் பார்த்தீங்கன்னா 5 டச் பண்ணுறோம், வருது. இப்போ அது ஸ்டார் ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 7லேருந்து சென்டர் பாயிண்டில் எடுத்து ஸ்டாரோட அவுட்டர் பாயிண்டில் வைக்கிறப்ப நமக்கு இங்கே வந்து ஸ்டார் பிரிண்ட் ஆகுது. ஸோ இப்போ என்ன இஷ்யூன்னு உங்களுக்கு கிளியராக தெரியும். அதாவது அந்த சென்டர் கனெக்ஷன் தான் ஒர்க் ஆகலை அந்த ஸ்டார் பட்டனில். ஸோ அதுக்காக அங்கேருந்து இங்கே ஒரு ஜம்பர் கனெக்ஷன் கொடுக்க போகிறோம் நான் சொன்ன மாதிரி. ஸோ இப்போ வாங்க நம்ம அந்த ஜம்பர் கனெக்ஷன் கொடுக்குறக்காக ஃபோன்லேருந்து திருப்பி பேட்ரி எல்லாமே ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு டிஸ்பிளேமே ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ரிமூவ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி வச்சுருக்க காப்பர் கேபிள் வச்சு அந்த ஜம்பிங் கனெக்ஷன் எஸ்டாப்ளிஷ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம். அதாவது 7ஓட சென்டர் பாயிண்ட்லேருந்து ஸ்டாரோட சென்டர் பாயிண்ட்டுக்கு அந்த ஜம்பிங் கனெக்ஷன் கொடுத்துட்டோம். அதுக்கடுத்து மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணி பார்க்குறோம் கனெக்டிவிட்டி இருக்குதான்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா 7ஓட சென்டர் பாயிண்ட்லேருந்து ஸ்டாரோட சென்டர் பாயிண்ட்டுக்கு கனெக்டிவிட்டி இருக்குது.
ஸோ மற்ற பட்டன்ஸுமே நம்ம அந்த செக் பண்ணி பார்த்தோம், எல்லாத்துக்குமே கனெக்டிவிட்டி இருக்குது. திருப்பி நம்ம ஃபோனை ஃபுல்லாக அசம்பிள் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கலாம் ப்ராப்பராக ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு. ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம இப்போ டிஸ்பிளே, பேட்டரி எல்லாத்தையும் திருப்பி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் அந்த ஃப்ரேமில். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரேமில் நம்ம அந்த போர்டை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, பேட்டரியுமே போட்டு ஆன் பண்ணிடலாம் ட்வீசர் வச்சு. இப்போ பேட்டரி நான் ஃபோனில் இன்சர்ட் பண்ணுறேன். இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் ட்வீசர் வச்சு தான் அந்த கனெக்டிவிட்டி எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஃபோனை ஆன் பண்ண போகிறோம். ஸோ லாஸ்ட் டைம் நம்ம செக் பண்ணுறதுக்காக எப்படி ஃபோன் ஆன் பண்ணமோ அதே மெத்தடில் தான் இப்போ ஆன் பண்ணியிருக்கோம். ஆன் பண்ணிவிட்டு இப்போ அந்த ஜம்பிங் கனெக்ஷன் பார்த்திங்கன்னா நம்ம 7லேருந்து ஸ்டாருக்கு கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா 2 பிரிண்ட் ஆகுது. இப்போ 7 பிரிண்ட் பண்ணி பார்க்குறோம், 7 பிரிண்ட் ஆகுது. ஸ்டார் பார்த்திங்கன்னா ஸ்டாருமே பிரிண்ட் ஆகுது. அதாவது நம்ம இப்போது ஸ்டார் பட்டனில் டைரெக்டாக சென்டர் பாயிண்ட்லேருந்து அவுட்டர் பாயிண்ட்டுக்கு கனெக்ஷன் எஸ்டாப்ளிஷ் பண்ணையில் ஸ்டாருமே பிரிண்ட் ஆகுது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபோனில் ஒர்க் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம மேலே அந்த மெட்டல் பார்ட் வந்து ரிமூவ் பண்ணியிருந்தோம்னா சில ஃபோன்ஸில் பார்த்தீங்கன்னா கீழே கனெக்டிவிட்டிலாம் ப்ராப்பராக இருக்கும். பட் இந்த மெட்டல் பார்ட்டோட பாட்டம் சைடு ஏதோ ஒரு டஸ்ட் கார்பன் டெபாசிட்ஸ் மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு கனெக்டிவிட்டி எஸ்டாப்ளிஷ் ஆகாமல் ஃபெயில் ஆகலாம், அதாவது கீ ஒர்க் ஆகாமல் இருக்கலாம். ஸோ அதை நீங்கள் க்ளீன் பண்ணி போட்டிங்கனாலே அந்த கீ ஒர்க் ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம ஃபஸ்ட் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு ஒன்ஸ் ஃபோனை ஒர்க் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ஃபோனை ஃபுல்லாக அசம்பிள் பண்ணி முடிச்சிடலாம். ஏன்னா நமக்கு எல்லாமே ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. ஃபோன் ஃபஸ்ட் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஃப்ரண்ட் பேனல்லாம் போட்டு அசம்பிள் பண்ணுறோம். அசம்பிள் பண்ணிவிட்டு நம்ம பேட்ரி திருப்பி போட்டு ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபோனை ஃபுல்லாக அசம்பிள் பண்ணி முடிச்சிட்டோம். பேட்ரியுமே திருப்பி இன்ஸ்டால் பண்ணி ஃபோனை ஆன் பண்ண போகிறோம். ஸோ ஃபோன் ஆன் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு கீயாக செக் பண்ணி பார்க்கலாம், எல்லா கீயுமே ப்ராப்பராக ஒர்க் ஆகுதா அப்படின்ட்டு. ஸோ ஃபோன் ஆன் ஆனதுக்கப்புறம் நம்ம எல்லா கீயுமே செக் பண்ணி பார்த்தோம், எல்லா கீயுமே ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. ஹேஷ், 0, ஸ்டார் எல்லாமே ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. 7 அண்ட் ஸ்டாருக்கு மட்டும் ஃபீட்பேக் முதல் மாதிரி இருக்காது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா கீழே நம்ம சால்டர் வச்சுருக்கோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.